வெல்கம் டு MYLAI சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடியது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 1 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அதுக்கு சால்ட்டு, 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு பிணைஞ்சிருந்தால் போதும். இப்போ அதை எல்லாத்தையும் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக ஆக்கிக்கோங்க. நல்லா ஒரு 8 உருண்டை வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் திரட்டி வச்சுட்டேன். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் 2லேருந்து 3 கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம், தக்காளி, கோஸு, கேரட்டு எல்லாத்தையும் எடுத்து எண்ணெயில் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலா சேர்க்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர், தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேணால் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா மசாலா குக்காக இருக்கும். இப்போ பொடியாக நறுக்கின கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம திரட்டின சப்பாத்தியில் அந்த ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் மோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது கிட்ஸுக்கு பிடிக்கும். ஈவினிங் ஒரு நல்ல ஸ்நாக்காக இருக்கும். எல்லா சப்பாத்தியும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த ஷேப் தான் இல்லை, உங்களுக்கு 4 கார்னர்ஸ் மட்டும் கவர் பண்ணி பேக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்துட்டு நம்ம இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கீழே உள்ள பாகமெல்லாம் சீக்கிரமாக குக் ஆயிரும். மேலே உள்ள பாகத்தை கொஞ்சம் பெரட்டி போடுங்க. ஏன்னா உள்ள மாவு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா குக்காக இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ மீதம் உள்ள மாவையும் இதே மாதிரி போட்டு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்லேயே நீங்கள் மோல்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய டிஷ் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு கெச்சப்போடு வச்சு ஈவினிங் ஸ்நாக்கோடு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, உள்ள அந்த மசாலாவோட ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.